வணக்கம் நண்பர்களே. இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் சர்வதேச உறவுகள். சர்வதேச உறவுகளில் இந்த கடந்த ஒரு சில வாரங்களாக யுக்ரைன் ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு சர்ச்சை நிலவிட்டு வருது. ஒரு விதமான போர் சூழல் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது சம்மந்தமாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த யுக்ரைன் ரஷ்யா விவகாரம் இதை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். உங்களில் நிறைய பேர் நியூஸ் பேப்பர்லேயும் டிஜிட்டல் நியூஸ்லேயும் இது சம்மந்தமாக நியூஸை கவனிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யுக்ரைனை ரஷ்யா அட்டாக் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணியிருக்காங்க. இதை அமெரிக்கா எதிர்க்குது. ஒருவேளை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் போர் கூட வரலாம். நாட்டோ இராணுவம் கூட ரஷ்யாவோட சண்டை போடலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் நியூஸில் கவனிச்சிருப்பீங்க. சரி, இந்த இஷ்யூனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேக்ரவுண்டு புரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த இஷ்யூ நமக்கு பெட்டராக புரியும். எப்போ நீங்கள் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் படித்தாலும் கான்செப்ஷுவலாக படிக்கணும், பேக்ரவுண்டு புரிஞ்சு படிக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் பல மாதங்கள் பல வருடங்கள் மேலோட்டமாக நியூஸில் இருக்க விஷயங்களை அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு விடைகள் கிடைக்காது. சரி, இப்போது இந்த ரஷ்யா யுக்ரைன் விவகாரம் இதனுடைய பேசிக்ஸை நம்ம பார்க்கலாம். 1945 செகண்ட் வேர்ல்டு வார், இந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கோல்டு வார் அப்படிங்கிற அந்த பீரியட் ஸ்டார்ட் ஆச்சு. கோல்டு வாரை பற்றி நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக கேளுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவில் ப்ரீஃபாக கோல்டு வார் பற்றி நான் சொல்கிறேன். இரண்டாம் உலக போர் 1945 முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகள் இந்த உலகத்தில் வல்லரசாக இருக்குது. ஒன்று சோவியத் யூனியன், யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அமெரிக்கா, அதாவது யுஎஸ்ஏ. இந்த அமெரிக்கா வல்லரசு கீழே வரக்கூடிய அந்த நாடுகள் அவங்களோட அலைன்மெண்ட் சேர்ந்த அரசியல் ரீதியாக துணை நின்ற அந்த நாடுகள், இந்த குரூப்பை நம்ம வெஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பக்கம் சோவியத் யூனியன் கீழே அணி சேர்ந்த, அதாவது அலைன்மெண்ட் ஆன அந்த நாடுகளை ஈஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெஸ்டர்ன் பிளாக்னுடைய சித்தாந்தம் பார்த்தீங்கன்னா கேபிட்டலிசம், முதலாளித்துவம், அதாவது எக்கனாமிக் ஃபிலாசபி. இது இல்லாமல் வெஸ்டர்ன் பிளாக்ல டெமோக்ரஸி, மக்களாட்சி, இதுக்கோ முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இந்த பக்கம் ஈஸ்டர்ன் பிளாக்ல வந்தீங்கன்னா கம்யூனிசம், பொது உடைமை, இது அவங்களுடைய கொள்கை. இந்த பொது உடைமை அப்படின்றது வெறும் எக்கனாமிக் ஃபிலாசபி மட்டும் இல்லை, பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கொள்கையும் கூட. இதுதான் ஈஸ்டர்ன் பிளாக் வெஸ்டர்ன் பிளாக், இரண்டு அணிகள் இருந்தது. 1945 to 1991 வரைக்கும் இந்த கோல்டு வார் நிலவுச்சு. அந்த நேரத்தில் அமெரிக்காவா இல்லை சோவியத் யூனியனா, யார் இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ண போகிறது அப்படிங்கிற போட்டி இருந்தது. அந்த நேரத்தில் ஈஸ்டர்ன் பிளாக் அணியில் இருந்த ஒரு நாடு தான் யுக்ரைன். சொல்லப்போனால் அந்த சோவியத் யூனியன் இருந்தது இல்லையா, சோவியத் யூனியன் வல்லரசுக்குள்ளேயே ஒரு ரீபப்ளிக்காக இருந்தது. சோவியட் சோஷியலிஸ்ட் ரீபப்ளிக்னு சொல்லுவாங்க. அந்த சோவியட் வல்லரசுக்குள்ளேயே நிறைய ரீபப்ளிக் இருந்தது. அந்த ரீபப்ளிக்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களாவே அந்த சோவியத் யூனியனில் சேர்ந்தாங்க. அந்த ரீபப்ளிக்ஸ்க்கு எந்த நேரம் வேணுனாலும் அந்த சோவியத் யூனியன்லேருந்து பிரிந்து போகக்கூடிய அந்த உரிமையும் இருந்தது. 1991 என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சோவியத் யூனியனுக்குள்ளே இருந்த ரீபப்ளிக்ஸ்லாம் உடஞ்சி வெளியே போயிட்டாங்க. நான் சொன்னது மாதிரி அதுலேருந்து வெளியேறக்கூடிய உரிமையும் அவங்களுக்கு இருந்தது. 1991 சோவியத் யூனியன் உடையுது, அதுக்குள்ளே இருக்க ரீபப்ளிக்ஸ்லாம் வெளியே வந்துடுறாங்க. அதில் யுக்ரைனும் வெளியே வருது. யுக்ரைனோடு சேர்ந்து பல நாடுகள் உள்ள யுஎஸ்எஸ்ஆருக்குள்ளே இருந்தது, அதாவது சோவியத் யூனியனுக்குள்ளே இருந்தது. அர்மீனியா, ஜார்ஜியா, லுத்வேனியா, லாட்வியா, மால்டோவா, பெலோரேஷியா, ரஷ்யா, யுக்ரைன், சென்ட்ரல் ஏஷியன் ரீபப்ளிக்ஸ், இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் உள்ளே இருக்காங்க. 1991 அப்புறம் உடஞ்சி வெளியே வந்துடுறாங்க, யுக்ரைனும் வெளியே வந்தது. இதுதான் நிலை. 1991 அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் ஒன்று வருது. அரசியல் ரீதியாக ஒரு போட்டி வருது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வெஸ்டர்ன் பிளாக் அப்படியே இருக்குது, உடையில. அமெரிக்கா தான் லீடர். இந்த பக்கம் ஈஸ்டர்ன் பிளாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி போயிடுச்சு. ஏன்னா சோவியத் யூனியன் அந்த வல்லரசே உடஞ்சிருது, அந்த லீடரே உடஞ்சிடுறாரு. அப்போ அந்த சோவியத் யூனியன் உடஞ்சி போய் அதுக்கப்புறம் 1991 அப்புறம் சோவியத் யூனியன்லேருந்து வெளியே வந்த மிக முக்கியமான ரீபப்ளிக் நாடு எதுனா இனி தேதியில் இருக்க ரஷ்யா. சோவியத் யூனியன் இருக்கும்போதும் உள்ளே இருந்த முக்கியமான ரீபப்ளிக்கில் அதிகம் சக்தி வாய்ந்தது ரஷ்யா தான். அதனுடைய அந்த சென்டர் பார்த்தீங்கன்னா மாஸ்கோ, ரஷ்யாவில் தான் இருந்தது. ஸோ இந்த ஒரு நிலை. 1991 அப்புறம் இந்த வெஸ்டர்ன் பிளாக் நாடுகள் இருக்கு இல்லையா, அமெரிக்காவினுடைய லீடர்ஷிப் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சோவியத் யூனியன்லேருந்து வெளியேறிய நாடுகளை
நமக்குள்ளே கொண்டு வரணும், நம்முடைய இன்ஃப்ளூயன்ஸ் கீழே கொண்டு வரணும், நம்முடைய அந்த வல்லாதிக்கத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. இது 1991 அப்புறம் நடக்குது. சோவியத் யூனியன்லேருந்து வெளியேறி வந்தாலும் அந்த எக்ஸ் சோவியட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த யுக்ரைன் போன்ற நாடுகள், இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிச ஃபிலாசபியை பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அந்த சிஸ்டம் அப்படியே வருது, அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த சோவியட் சிஸ்டமை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃபார்ம்ஸ் வருது, மாற்றங்கள் அதுக்கப்புறம் வருது. 1991 அப்புறம் எக்கனாமிக் ரீஃபார்ம்ஸ்லாம் அதுக்கப்புறம் நிறையா வந்துருச்சு இந்த நாடுகளில். இன்றைக்கி தேதியில் மார்க்கெட் ரீஃபார்ம்ஸ் நிறைய இந்த நாடுகளுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ அந்த காலத்தில் இந்த சோவியட் சிஸ்டம் இன்றைக்கி நிறைய டைல்யூட் ஆயிடுச்சு, மாற்றங்களுக்கு உள்ளாயிருச்சு. இந்த பீரியடில் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா 1991 அப்புறம் இந்த யுக்ரைன் போன்ற நாடுகளில், இந்த எக்ஸ் சோவியட் ஸ்டேட்ஸில் புரட்சி ஏற்பட்டது. இதை வந்து கலர் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. யுக்ரைனில் பார்த்தீங்கன்னா ஆரேஞ்ச் ரெவல்யூஷன் அப்படின்ற ரெவல்யூஷன் நடந்தது. இந்த கலர் ரெவல்யூஷன்ன்றது பேசிக்காக அந்த நாடுகளுக்குள்ளே இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொருளாதார வளர்ச்சி அந்த அளவுக்கு இல்லை சோவியத் யூனியன்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம். அதே போல் அந்த ஊழல் போன்ற பிரச்சனைகள், வேலை வாய்ப்பின்மை இதெல்லாம் இருந்தது. இதுக்கு எதிராக போராட்டங்கள் அவங்க நடத்துனாங்க. இதுதான் நம்ம கலர் ரெவல்யூஷன் சொல்கிறோம். இந்த கலர் ரெவல்யூஷன்ஸை ரஷ்யா என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த கலர் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது இன்டைரக்டாக அந்த மேற்கத்திய நாடுகள் இவங்களுடைய தூண்டுதலால் யுக்ரைன் போன்ற நாடுகளில் இதெல்லாம் நடைபெற்று வருது அப்படின்னு அந்த காலத்தில் ரஷ்யா இவங்க மேலே ப்ளேம் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியல் பார்த்தீங்கன்னா 1991 அப்புறம் ஓடிட்டுருக்கு. 1991 இன்னைக்கு வரைக்கும் நம்ம அரசியலை பார்த்தோம்னா யுக்ரைன் மட்டும் இல்லை, யுக்ரைன், பெலாரஸ் இந்த மாதிரி நாடுகள் சோவியத் யூனியன்லேருந்து பிரிந்து வெளியே வந்தவங்க. இவங்கெல்லாம் மெயினாக இந்த ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் யூரோப். ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் யூரோப்புக்கு ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்கும், வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளாக் நாடுகள் இருக்கும். வெஸ்டர்ன் பிளாக் நாடுகள்லாம் அமெரிக்காவுடைய லீடர்ஷிப்பில் வராங்க. அப்போது இந்த ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ், இந்த பெலாரஸ், யுக்ரைன் போன்ற நாடுகள் நடுவில் மாட்டிகிட்டு இருக்கு, ஒரு பஃபர் மாதிரி மாட்டிகிட்டு இருக்கு. அப்போ இந்த நாடுகள் என்ன ஆகுதுன்னா இன்றைக்கும் வந்து அரசியலுக்கு உள்ளாகிறாங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவினுடைய அரசியல், இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய அரசியல். அமெரிக்கான்னு சொல்லும்போது அமெரிக்காவுடைய லீடர்ஷிப் கீழே வர அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுடைய அரசியல் கீழே வராங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா இந்த நாடுகளை தன்வசம் இழுக்க பார்க்குது, யுக்ரைன் போன்ற நாடுகளை. இன்னொரு பக்கம் ரஷ்யா இழுக்க பார்க்குது. ரஷ்யாவுடைய யுத்தி என்னன்னா, ஒரு காலத்தில் நம்ம கீழே இருந்தாங்க, இப்போ வெளியே போயிட்டாங்க, மறுபடியும் என் கீழே நீ வா அப்படின்றதான் ரஷ்யாவோட குறிக்கோள். கோல்டு வார் இருக்கும்பொழுது இந்த ஈஸ்டர்ன் பிளாக், வெஸ்டர்ன் பிளாக் ரெண்டு பிளாக் கீழேயும் மிக சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்பு இருந்தது. வெஸ்டர்ன் பிளாக்னுடைய இராணுவ அமைப்பினுடைய பேர் வந்து நேட்டோ. இன்றைக்கும் அந்த நேட்டோ இருக்குது. வேர்ல்ட்லேயே பவர்ஃபுல் மிலிட்ரி ஆர்கனைசேஷன் நேட்டோ தான் இன்றைக்கி தேதியில். கோல்டு வார் இருக்கும்போது நேட்டோக்கு ஆப்போசிட்டாக ஈஸ்டர்ன் பிளாக்ல வார்சா பேக்ட் அப்படின்ற மிலிட்ரி ஆர்கனைசேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் டிசால்வ் ஆயிடுச்சு. ஏன்னா சோவியத் யூனியனே உடஞ்சிட்டதுனால வார்சா பேக்டும் அதுக்கப்புறம் இல்லை. இன்றைக்கி தேதியில் இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி ஆர்கனைசேஷன் வந்து சிஎஸ்டிஓ அப்படின்ற அமைப்பு. சிஎஸ்டிஓங்கிறது அன்றைக்கி தேதியில் இருந்த வார்சா பேக்ட் மாதிரி சக்தி வாய்ந்தது கிடையாது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி தேதியில் இந்த சிஎஸ்டிஓனால ஆப்போசிட் சைடில் இருக்க நேட்டோவை எதிர்க்க முடியல. நேட்டோ ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்போ ரஷ்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் இருந்த மாதிரி மறுபடியும் அந்த சோவியட் நாடுகளை, அந்த எக்ஸ் சோவியட் ஸ்டேட்ஸை நம்ம வசம் கொண்டு வரணும், நேட்டோக்கு ஈக்குவலாக அந்த சிஎஸ்டிஓவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும்னு ரஷ்யா நினைக்கிறாங்க. இந்த பக்கம் அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, யுக்ரைன், பெலாரஸ் போன்ற நாடுகளை நம்ம நேட்டோ வசம் இழுத்துடணும்னு பார்க்குறாங்க. என்னுடைய மிலிட்ரி பிளாக் கீழே இவனை இழுத்துட்டா என்னுடைய இம்பீரியலிசம் கீழே வந்துடுவான், என்னுடைய ஏகாதிபத்தியத்து கீழே வந்துடுவான்றது அமெரிக்காவினுடைய நோக்கம். இந்த மாதிரி இரண்டு ஏகாதிபத்தியத்துக்கு நடுவுலையும் இந்த யுக்ரைன் போன்ற நாடுகள் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதுதான் பிரச்சனை மெயினாக. இந்த யுக்ரைன் போன்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா இவங்க சைடில் ஒரு அரசியல் இருக்குது. இவங்களுக்கு ரஷ்யாவும் தேவை, வெஸ்டர்ன் நேஷன்ஸும் தேவை. வெஸ்டர்ன் நேஷன்ஸ்ன்றது இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள், அது இல்லாமல் அமெரிக்கா. இவங்களுக்கு வெஸ்டர்ன் நேஷன்ஸ் ஏன் தேவைன்னா, வெஸ்டர்ன் நேஷன்ஸ் கிட்ட இருந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது பேக்வேர்டு இந்த யுக்ரைன் போன்ற நாடுகள். அப்போது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கிட்ட யார் போகலாம்? நம்ம எங்கே போனால் நமக்கு வேலை நடக்கும்? வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் கிட்ட போகணும். அதே நேரத்தில் ரஷ்யாவும் விட்டு கொடுக்க முடியாது. ரஷ்யா நம்ம அந்த காலத்து நண்பர். அதுக்கப்புறம் விரிசல் ஏற்படுது ரஷ்யாவுக்கும் யுக்ரைன் நடுவில். ஆனாலும் ரஷ்யாவினுடைய உதவியும் இனி தேதியில் யுக்ரைனுக்கு தேவை. 2014 கிரிமியா அப்படிங்கிற ஒரு பகுதியை, யுக்ரைனில் இருந்த அந்த பார்ட்டை ரஷ்யா ஆக்குப்பை பண்ணாங்க. ஆக்குப்பை பண்ணி இனி தேதியில் இந்த பார்ட் வந்து ரஷ்யாவினுடைய ஒரு பார்ட்டாக மாறிடுச்சு. இந்த 2014 அப்புறம் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் மிகப்பெரிய
ஒரு ஃப்ரிக்ஷன் உருவாயிருச்சு, ஒரு விரிசல் உருவாயிருச்சு. ஆனாலும் யுக்ரைனுக்குள்ளே இன்னைக்கு தேதியிலும் நிறைய மக்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மெயினாக அந்த ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் யுக்ரைனில் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மறுபடியும் யுக்ரைன் ரஷ்யாவோட க்ளோஸாக போயிடணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ ஒரு யுக்ரைனுக்குள்ளேயே 2 குரூப்ஸ் இருக்குது. வெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணுற குரூப் ஒன்று, ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணுற குரூப் ஒன்று. இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பொருளாதார ரீதியாக பார்த்தாலும், புவியியல் ரீதியாக பார்த்தாலும் யுக்ரைன் முக்கியமான நாடு. ரெஸ்ட் ஆஃப் யூரோப்புக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஒரு லிங்க் அப்படின்னே சொல்லலாம், ஒரு ஜங்ஷன்னு சொல்லலாம். ரஷ்யாவிலேருந்து யூரோப்புக்கு நார்டு ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு கேஸ் பைப்லைன் ஒன்று போகுது. அது பார்த்திங்கன்னா யுக்ரைன் வழியாக தான் போகுது. ரஷ்யாவில் ஆயில் அண்ட் கேஸ் அதிகம். இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள், இந்த ஜெர்மனி, ஃப்ரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் அந்தளவுக்கு இந்த ஆயில் கேஸ் கிடையாது. இவங்கெல்லாம் ரஷ்யாவை நம்பியிருக்காங்க. மற்ற நாடுகள் நம்பியிருந்தாலும் ரஷ்யாவும் ஒரு முக்கியமான நாடு. அப்போது ரஷ்யாவிலேருந்து அந்த ஆயில் கேஸை கொண்டு வரதுக்கு யுக்ரைன் ஒரு டிரான்சிட் கண்ட்ரியாக இருக்குது. அப்போ பாருங்கள், யுக்ரைனை சுற்றி இந்த அளவுக்கு அரசியல் இருக்குது. இதனால தான் இந்த யுக்ரைன், பெலாரஸ் போன்ற நாடுகளை சுற்றி உங்களால் எப்பயுமே இந்த நியூஸை கவனிக்க முடியும். ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ரஷ்யா. யார் இந்த யுக்ரைன் போன்ற நாடுகளுக்கு மேலே இந்த ஈஸ்டர்ன் யூரோப்பியன் தியேட்டர் இந்த பார்ட் மேலே கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அரசியல் இருக்கும். போர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஃபுல் டைம் வார் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கம்மி. அந்த ஸ்டாண்ட் ஆஃப் இருக்கும். பார்டரில் ஃபோர்ஸஸை நிற்க வச்சுருக்காங்க ரஷ்யா. இன்னும் யுக்ரைனை இன்வைட் பண்ணல. நேட்டோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இன்வைட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரோன்னு சொல்கிறாங்க. ரஷ்யா நேட்டோ கிட்ட சொல்கிறது என்னென்னா, உங்கள்கிட்ட இருந்து உத்தரவாதம் வரணும், யுக்ரைனை நீங்கள் நேட்டோவில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள், அப்போது நான் ரிட்டர்ன் ஆயிடுறேன், என்னோடய ட்ரூப்ஸ் எடுத்துடுறேன் அப்படின்னு ரஷ்யா சொல்கிறாங்க. இதுதான் நிலை. அதனால் இந்த அரசியலை நம்ம இப்போ பார்த்துட்டோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்து இருந்து தான் பார்ப்போம். நன்றி.